அஸ்ஸலாமு அலைக்கும் எல்லா புகழும் இறைவனுக்கே. ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு தமிழ் சென்டர் பேர்னபட். இன்றைக்கி நம்ம எதை பார்க்க போகிறோம், நாங்கள் பாருங்கள் ஐஃபோனில் எங்கிட்ட வந்து 13 Pro Max வந்து 256 GB இன்பில் அவைலபிளாக இருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஐஃபோன் 12 Pro Max பார்த்தீங்கன்னாக்கா கோல்டு கலரில் ஒன்று அவைலபிளாக இருக்குது, கிரே கலரில் எங்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னாக்கா கிரே கலரில் இருக்கிறது பேட்டரி ஹெல்த் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து 256 GB இன்பில் பேட்டரி ஹெல்த் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து 88% பேட்டரி ஹெல்த், பிராண்ட் நியூ கண்டிஷன், ஒரு ஸ்க்ராச்சஸ் கூட இல்லை. அதே போல் இது பார்த்தீங்கன்னாக்கா கூட 12 Pro Max கூட பார்த்தீங்கன்னாக்கா 75% பேட்டரி ஹெல்த்து, இது கூட 256 GB இன்பில் கோல்ட் கலரில் எங்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. 13 Pro Max கூட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து 86% பேட்டரி ஹெல்த், 256 GB இன்பில் அவைலபிளாக இருக்குது. எக்ஸ்சேஞ்ச் ஆல்சோ அவைலபிள். நீங்கள் வந்து மற்ற செட் இருந்துச்சுன்னா கூட ஆப்பிளில் இல்லாட்டி ஆண்ட்ராய்டில் இருந்துச்சுன்னா கூட எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடலாம். மற்ற டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.